ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு vedhashines. இன்றைக்கி நம்ம சிக்கன் மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு மேலே ட்ரை ஆகாமல் இருக்க லைட்டாக ஆயில் வந்துட்டு அதில் தடவி விடுங்க, இல்லைன்னா அது வந்துட்டு ட்ரை ஆகிடும். நான் போன்லெஸ் சிக்கன் கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எந்த தண்ணியும் ஆட் பண்ணாமல் நம்ம அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கொரியாண்டர் லீஃப் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட நம்ம பெப்பர் பவுடரு, சால்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு வந்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக தேய்க்கணும். மொத்தமாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி தேய்ச்ச அப்புறம் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் எடுத்து அதில் இப்படி ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்க ஷேப்பை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணலைனாலும் நீங்கள் சப்பாத்தி மாதிரி சின்ன சின்னதாக மாவு எடுத்து தேய்ச்சி கூட நீங்கள் தின்னாக தேய்ச்சி அதில் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் வேக வைக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங் சிக்கன் எடுத்து இதில் வச்சு நம்ம அதை ரோல் பண்ணலாம். சைடெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா மடித்து விட்டுக்குங்க. நம்ம மடித்து வச்சுருக்கிறத இன்னொரு சைடு வச்சு அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கலாம். மாதிரி எல்லா மோமோஸும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் மேக்ஸிமம் போதும் இது வேகிறதுக்கு. அவ்வளோதான், சிக்கன் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.